பொதுமக்கள் மற்றும் மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இப்போ மிக கனமழை பெஞ்சிட்டு இருக்குப்பா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளை தினம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக லீவ் இருக்க வாய்ப்புகள் இருக்குப்பா. தீபாவளி முடிஞ்சு நாளைக்கு வேணா உங்களுக்கு கன்ஃபார்ம் லீவ் தான். நாளைக்கு வேணா உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு அதிகபட்சமாக பல மாவட்டங்கள் லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த மாவட்டம் மழை பெய்யுதுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகேப்பா, பல மாவட்டங்கள் மழை இருக்குது. முக்கியமான மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கோவை, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களில் மிக கனமழை இருக்கப்போ மற்றும் திருப்பத்தூர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி மற்றும் காரைக்கால் இது போன்ற மாவட்டங்களையும் உங்களுக்கு மிக கனமழை இருக்குது. சென்னையிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையை விட்டாங்கப்பா. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக அதிமலைக்கான கனமழை எச்சரிக்கையை விட்டுருக்காங்க. ஸோ பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம தான் கவனமாக இருக்கணும். ஸோ பார்த்து ரொம்ப கவனமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நைட்லாம் பட்டாசா வெடிக்கிறதுக்குலாம் பேலன்ஸ் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சாலும் சீக்கிரமாக வச்சுருங்க. மழைலாம் வந்துச்சுன்னா நாஸ்தி ஆயிரும். சென்னையில் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு நினைக்கிறேன். பட்டாசா வெடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். எல்லாம் மழையில் வெடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ பார்த்து கவனமாக சேஃபாக வெடிங்க. ஸோ ஓகேங்களா? புஷ்வெல்லாம் ஒரு டைம் அப்படியே வெடிக்கும். ஸோ பார்த்து ரொம்ப கவனமாக இருங்க. ஓகேங்களா? ஸோ தட்ஸ் இட் நினைக்கிறேன்ப்பா. ஸோ ரெயின் வேஸ்ட் பண்ணால் தொடர்ந்து நம்ம சேனல் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். டோன்ட் வரி அபவுட் இட். உங்களுக்கு நான் இருக்கேன். ஸோ அப்டேட் பண்ணேன். ஸோ தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் அப்டேட்ஸ் பண்ணி தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அடுத்த அப்டேட்ஸ் திரும்பி பார்க்கலாம்ப்பா. நாளைக்கு புதன்கிழமை எந்த மாவட்டம்லாம் லீவ் இருக்குன்னு சொல்லி நாளைக்கு ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு மார்னிங்லேருந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ தட்ஸ் இட் நினைக்கிறேன்ப்பா. வீடியோ என்ன பண்ணிக்கலாம். விஷ் த வெரி ஆல் தி பெஸ்ட். ஓகேங்களா? ஓகே மை டியர் குட்டீஸ். ஸோ பை ஸ்டூடெண்ட்ஸ். பாய்.